ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம தோட்டத்தில் அறுவடை பண்ணுங்க செருவழிக்கிழங்கு. இது பார்த்திங்கன்னா திராட்சை, இதுதான் நம்ம அறுவடை பண்ண செருவழிக்கிழங்கு. அப்புறம் பார்க்க போனீங்கன்னா இது புளிச்சக்கீரை செடிங்க, பக்கத்தில் இருக்கிறது புளிச்சக்கீரை, அது போட்டிருந்தோம். இது செருவழிக்கிழங்கு சின்னதாகிறது பெருசாகிறதுலாம் எடுத்து தனித்தனியாக வச்சுட்டோம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வெங்காயம். இது சின்ன வெங்காயம் சொல்லுவாங்க, டேண்ட்ரஃப் போக்குன்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, இது புளிச்சக்கீரைங்க. அடுத்தது மிளகா செடி. இதெல்லாம் மிளகா செடி பாருங்கள். இது தக்காளி தோட்டத்துக்கு போவோங்க. தக்காளி கொஞ்சம் பறிச்சிட்டோம். இன்னும் கொஞ்சம் இருக்கிறது பழுத்து சமயத்தில் பறிப்போம். தக்காளி செடி இன்னும் ஒரு மாதத்துக்கு தாங்க பிடிக்குங்க. அதாவது வீட்டுக்கு சமையலுக்கு பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுதுங்க தக்காளி, வேறு எதுக்கும் இல்லைங்க. இது அவரை கொத்தவரை. இது தக்காளின்ற மாதிரி சரிங்க. பப்பாளிங்க, இது பப்பாளி, ஹைப்ரிட் பப்பாளி. நாட்டு பப்பாளி இருந்தால் ரொம்ப உயரத்தில் போய்